ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். நம்மளோட இந்த இது பாகவதம் இதுல ஸ்துதிகள்லாம் எடுத்து இன்னையில இருந்து சைத்தன்ய சரிதாமிரத்தோட ஒரு சாப்டர் வைஸா பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஜஸ்ட் நோ சாப்டர், ஒன்லி இன்ட்ரோடக்ஷன் தான். ரொம்ப சிம்பிள் சாப்டர். அதனால 2 பஜன் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். 2 போட்டிருக்கேன். ஸோ வில் ஜஸ்ட் ஐ திங்க் 1 hourல முடிஞ்சோம். ஓகே, இப்ப நம்ம வந்து இதெல்லாம் எங்கேயும் படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். இப்ப அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் பகவானை சேவிச்சுக்கலாம். ஒரே ஒரு பாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் வீட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இன்னைக்கு பிராணத்தை ருக்மிணி மாதாஜி தான் எடுக்க போறாங்க. பாடம் தெரியுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி மியூட்ல இருக்க, மியூட்ல ஐ திங்க் மியூட்ல இருந்து பேசுறான்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நிவேதிதா வாசிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம், ருக்மிணி மாதாஜி வந்துட்டா. ருக்மிணி மாதாஜி அதான் அவங்க படிக்கிறேன்னாங்களே, அவங்க படிக்கட்டும். நெக்ஸ்ட் வீக் நான் படிக்கிறேன் மாதாஜி. சரி சரி, நோ ப்ராப்ளம். அவங்க படிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் படிச்சா இல்லையா? 2 வாரத்துக்கு முன்னாடி இங்க படிச்சாலே. நிவேதிதா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्रीगुरुः श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान् विदांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका गान्ता राधा गान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्द। वाञ्छा कल्पतरुभ्यश्च சொல்லலாம். வாஞ்சா கல்பத தெரியலையா? தெரியலையே இருந்த மாதாஜி. நான் सप्तका वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. நமோ இப்ப தெரியறதா? கொஞ்சம் சின்னதா தெரியாது இல்லையா? ஆமா மாதாஜி. அப்படி எங்க இருக்கு பாருங்க. நமோ பிரம்மண்ய தேவாய, நமோ பிரம்மண்ய தேவாய गो ब्राह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्मिषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्याय देशधारिणे पंचतत्त्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. கொஞ்ச நாள் வரல இல்லையா? அதான் மறந்து போயிடுச்சு. அதே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கலாம் இல்லையா? அதனாலதான். ஓகே, அதுல இருந்து இன்னைக்கு சைத்தன்ய மகாபிரபுவோட ஜஸ்ட் பேசிக் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் நீங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது வந்து ஒரு இது இருக்கு பஜன் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யம். எஸ், அண்ட் ஒரு மீனிங் போட்டிருக்கேன். அது பாட்டு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு
दोया करो मोरे तुम बिना के दोया जगत संसारे पतित पावना ही तो तब बतारा मोसमापतिता प्रभु न पाई बेआरा आहा प्रभु नित्यानंदा प्रेमानंद सुखी कृपा बलोकाना पुरु आमी बरो दुखी दोया करो सीतापति अद्वैत गोसाई तब कृपा भले बाई चैतन्य निताई गौर प्रेममया तनु पंडित गदाधर श्रीनिवास हरिदासा तोयारा सागरा आहा स्वरूप सनातना रूप रघुनाथा बट जुगा श्री जीवा प्रभु लोकनाथा तोया करो श्रीयाचार्य प्रभु श्रीनिवासा रामचंद्र संग मागे नरोत्तमदासा श्री कृष्ण चैतन्य प्रभु दोया करो मोरे तुम बिना के दोया जगत संसारे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे हरे என்ன மீனிங்னாக்கா கிருஷ்ண சைத்தன்ய பிரபு தயா கரோ தோயான்னு இப்பெல்லாம் இந்த பெங்காலி ஒரிசால இந்த தோயா அப்படின்னு சொல்லுவாங்க. தயானா எனக்கு தயவு காட்டுங்க அந்த மாதிரி கேட்கிறேன். என் அன்பான பிரபு சைத்தன்யரே தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள். ஏனென்றால் இந்த 3 உலகங்களுக்குள் உங்கள் இறைவனை விட யார் இரக்கமுள்ளவராவார்? யாருமே உங்கள் இரக்கமுள்ளவர் நீங்க தான் எங்களுக்கு வந்து தயவு காட்ட முடியும், கருணை காட்டுங்க. உங்கள் அவதாரம் நிபந்தனைக்குட்பட்ட விழுந்து போன ஆன்மாக்களை மீட்பதற்காக மட்டுமே. ஆனால் என்னை விட பெரிய விழுந்த ஆத்மாவை நீங்கள் காண மாட்டீர்கள். யார் இது சொல்றார்? சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அப்ப நம்ம எல்லாம் இங்க இல்லையா? நீங்கள் என்னை விட பெரிய விழுந்த ஆத்மாவை நீங்கள் காண முடியாது என்று நான் உறுதி அளிக்கிறேன். எனவே எனது கூற்று முதன்மையானது. என் அன்பான பிரபு நித்யானந்தா, நீங்கள் எப்பொழுதும் ஆன்மீக ஆனந்தத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் மிகவும் மகிழ்ச்சியாக தோன்றுவதால் நான் மிகவும் மகிழ்ச்சியற்றவனாக இருப்பதால் உன்னிடம் வந்துள்ளேன். இல்ல சாரி, இது வந்து நரோத்தமதாசா, சாரி ஐம் வெரி சாரி, நரோத்தமதாசா தான் எழுதுறாரு. அவர் தானே எழுதுறாரு. அவர் சொல்றாரு, அதான் பாக்குறேன், கொஞ்சம் இது படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிடும். அவர் எழுதுறாரு, நான் ரொம்ப வீழ்ச்சி அடைந்த ஆத்மாவை கொண்டு. ஓகே, அப்ப நான் வந்து நான் மிகவும் மகிழ்ச்சியற்றவனாக இருப்பதால் உன்னிடம் வந்துள்ளேன். நீங்கள் தயவு செய்து உங்கள் பார்வையை என் மீது வைத்தால் நானும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். எனது என் அன்பான அத்வைத பிரபு எல்லா பஞ்ச தத்துவ பிரபு கிட்டையும் கேட்கிறார். என் அன்பான அத்வைத பிரபு சீதாவின் கணவர், நீங்கள் மிகவும் அன்பானவர். தயவு செய்து என்னிடம் கருணை காட்டுங்கள். நீங்கள் என்னிடம் கருணை காட்டினால் இயற்கையாகவே பகவான் சைத்தன்யரும் நித்யானந்தரும் என்னிடம் கருணை காட்டுவார்கள். சிபாரிசு லெட்டர் மாதிரி. அப்புறம் கௌராவின் காதல் உருவகம் கதாதர, நாட் கடாதர, கௌராவின் காதல் உருவகம் கதாதர பண்டிதாரால் காட்டப்படுகிறது. ஸ்ரீனிவாச பண்டிதரும் ஹரிதாச தாக்குராவும் கருணை கண். ஓ ஸ்வரூப தாமோதரா, பகவான் சைத்தன்யனின் தனிப்பட்ட செயலாளர். ஓ 6 கோஸ்வாமிகள். ஓ ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி. ஓ லோகநாத சுவாமி, என் அன்புக்குரிய ஆன்மீக குரு நரோத்தமதாசாவும் உங்கள் கருணைக்காக பிரார்த்தனை செய்கிறார். நான் தான் உனக்கு கொண்டே பிரார்த்தனை செய்யணும். இது வந்து எழுதினதே நரோத்தமதாசன் தான்.
ஓ ஸ்ரீனிவாச ஆச்சாரியா, 6 கோஸ்வாமிகளின் வாரிசு, தயவு செய்து என்னிடம் கருணை காட்டுங்கள். நரோத்தமதாசர் எப்பொழுதும் ராமச்சந்திர சக்கரவர்த்தியின் சகவாசத்தை விரும்புகிறார். இதுதான் அந்த எஸ். ஹரே கிருஷ்ணா. வந்து ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்ய, எல்லாருமே பாடலாம், சேர்ந்து எல்லாரும் தெரியுமே இது. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர விருந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஜெய அத்வைத அத்வைத சந்திர ஜெய ஜெய கௌர கௌர பக்த பக்த விருந்த. விருந்த. ஜெய ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. இது எப்பவுமே இந்த பிரேயர் மாதிரி வந்துருக்கும் சைத்தன்ய சரிதாமிரத்துல. எல்லா சாப்டர்லயும் இது வந்து ஸ்டார்டிங்ல வரும். எஸ். இப்போ வந்து ரொம்ப இந்த ஸ்லோகன்லாம் கொஞ்சம் கம்மியா தான் கொடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் அந்த இதெல்லாம் அவரோட ஸ்டோரி எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிருக்கேன். இது வந்து மத்திய லீலா 3 இது இருக்கு இல்லையா சைத்தன்ய சரிதாமிரத்துல. 3 இது இருக்கும் பார்ட்ஸ். ஒண்ணு வந்து ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா. இது வந்து மத்திய லீலால 19.53 போட்டிருக்கு. எஸ். யாரோ படிக்கிறாளா? படிக்கட்டுமா? ஒரு நிமிஷம், இது அல்பாபெட்டிக்கலா வரேன், அப்போ கன்ஃபியூஷன் இருக்காது. ஏ ஜெயலட்சுமி போட்டு, அப்ப ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கணும். ஜெயலட்சுமி மாதாஜி ஏ ஜெயலட்சுமி போட்டிருக்காளே, படிங்க. படிக்க முடியுமா? இல்லாட்ட கேட்டுன்னு இருக்கேன்னு சொன்னா இல்லையா? இல்லைங்க மாதாஜி, யாரும் படிச்சவங்க மாதிரி காதுல கேட்டுக்கிறேன். அதான் நான் கேட்டுக்கிறேன் இல்லையா சொன்னேன். அருள் செல்வம் பிரபுஜி படிங்க. படிக்கிறேன். நமோ மகாவதான்யா எப்ப படிச்சோம்? ஹரே கிருஷ்ணா. அருள் செல்வம் பிரபுஜி மியூட்டா இருக்கு. ஓகே ஓகே, படிக்கிறேன் மாதாஜி. நமோ மகாவதயானயாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ண கிருஷ்ண சைத்தன்ய நாமனே கௌரவ திவ்யச நாமகே. இதை நம்ம இதுல பிரேயர்ல போட்டிருக்கேன். ஆனா தமிழ்ல இதை போட மறந்து இதுல நெட்ல இருந்திருக்கேன். ஓகே, இதுல என்ன அர்த்தம் கொடுத்திருக்கு? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இஸ் சோ மர்சிஃபுல், ரொம்ப கருணையானவர். That he not only gives knowledge of Krishna, but by his practical activities teaches everyone how to love Krishna. கிருஷ்ண பிரேம பிரதாயத்தை, கிருஷ்ணரை எப்படி அன்பா இது நடத்தணும், அன்பா வந்து நம்மள என்னது பிரேயர் எல்லாம் பண்ணலாம், அவருக்கு வந்து பக்தி இப்படி பண்ணணும், அன்பா பக்தி இப்படி பண்றோம் அது பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை வந்து காட்டியே கொடுக்குறார். ஏன்னா அவர் வந்து அவதாரம் தான், ஆக்சுவலி கிருஷ்ணாவோட ஒரு ஒன் ஆஃப் த அவதாரம் தான். அவர் வந்து ரொம்ப மர்சிஃபுல்னா நம்ம என்ன கேட்கறதெல்லாம் எடுத்து கொடுத்துடுவார் அந்த மாதிரி. கருணையானவர். He not only gives knowledge of Krishna, கிருஷ்ணா பத்தி நாலேஜ் மாத்திரம் கொடுக்கறது இல்லாம அவர் வந்து பிராக்டிகலா காட்டுற எப்படி பகவான் வந்து அன்போடு வழிபடணும். கிருஷ்ண பிரேம பிரதாயத்தை. நான் என்ன தமிழ்ல போடவே இல்லைன்னு மறந்து போயிட்டேன், எல்லாம் இங்கிலீஷ்லயே. ஓகே, இது யார் படிக்கிறாள்? அடுத்தது பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணவர்ணம் கிருஷ்ணம் சங்கோபனஸ்தஸ்த்ர பிரசாதம் யஜ்னோய் சங்கீர்த்தன பிரயஜாதிஹு மேதஹ சஹாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன மாதாஜி? டிஸ்டர்பன்ஸா இருக்கு, யாரோ பேசுற ஆபீஸ்ல இருக்கா இல்லையா, அதனால அந்த நிறுத்தி அப்புறம் மியூட்ல போயிடுவாங்க. அவ இந்த ஏஜ் ஆஃப் கலி intelligent persons perform congregational chanting to worship the incarnation of Godhead. அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து கூட்டமா, இப்ப நம்ம இதுல எல்லாம் உஞ்ச விருத்தி எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க தெருவுல எல்லாம், நம்ம இதுலயும் இருக்கு. இது சைத்தன்ய மகாபிரபு தான் ஆரம்பிச்சார் அப்படி இல்ல, நம்ம இதுலயும் இருக்கு. அந்த மாதிரி கூட்டமா ஜாயிண்டா வந்து எல்லாரும் சேர்ந்து கோஷ்டி இது பகவானை வந்து ப்ரே பண்றது, பஜனை பண்றது நம்ம இதுலயும் இருக்கு. சோ அந்த மாதிரி பட் ஏஜ் ஆஃப் இந்த இது கலியுகத்துல இது இன்டெலிஜென்ட் பர்சன்ஸ் பெர்ஃபார்ம். இன்டெலிஜென்ட்னா எனக்கு எல்லாம் பக்தியில இதா இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கூட்டமா இருந்துட்டு பஜனை எல்லாம் பண்றாங்க, சாண்டிங் பண்றாங்க. சாண்டிங் டு வர்ஷிப் த இன்கார்னேஷன் ஆஃப் காட்ஹெட் ஹூ கான்ஸ்டன்ட்லி சிங்ஸ் த நேம் ஆஃப் கிருஷ்ணா. அதுல வந்து கிருஷ்ணனோட பேரெல்லாம் நிறைய சொல்லி அந்த மாதிரி பாடுறாங்க. ஆல்தோ ஹிஸ் காம்ப்ளெக்ஷன் இஸ் நாட் பிளாக்கிஷ், இவர் வந்து நிறம் வந்து கிருஷ்ணர் மாதிரி கருப்பு கிடையாது, இருந்தாலும் ஹி இஸ் கிருஷ்ணா ஹிம்செல்ஃப்.
நிறம் மாத்திரம் எப்படி நல்ல கோல்டன் கலரா இருக்கும். ஒரு ராதாராணியோட கலரை கொண்டு, ஆனா பாக்கி எல்லாம் அவரோட எல்லாம் செய்கை, அவரோட ஆக்டிவிட்டிஸ், பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே கிருஷ்ணர் சின்ன வயசுல பண்ணதும், கிருஷ்ணர் எப்படி இருந்திருக்காரோ அதே போல இவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கும். So, but he is Krishna himself. He is accompanied by his associates, எல்லாம் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருந்திருக்காரு. சர்வென்ட்ஸ், வெப்பன்ஸ் அண்ட் கான்ஃபிடென்ஷியல் கம்பெனியன்ஸ் எல்லாரும் அவருக்கு பின்தொடர்றதுக்கு, இந்த கோஷ்டியில அவர் கூட பஜனை பண்றதுக்கும் வெப்பன்ஸ் எல்லாமே இருந்திருக்கா. அப்படின்னா என்ன தெரியாது. சர்வெண்ட், அவருக்கு சேவை பண்றதுக்கும் எல்லாரும் கான்ஃபிடென்ஷியல் கம்பெனியன்ஸ் எல்லாம் ரொம்ப என்ன சொல்லுவா, இது ஒற்றுமையா என்ன சொல்லுவாரு, ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஆளு, எனக்கு ரொம்ப எனிதிங் இதான் இம்பார்ட்டன்ட் அந்த ஒரு ஆள்கிட்ட சொல்லுங்க, அந்த மாதிரி இருப்பாரு. அந்த மாதிரி ஆளுகளும் அவர்கிட்ட இருந்தாரு. எஸ், இதுதான், இது மாத்திரம் தான் கொடுத்திருந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் விஸ்தாரமா பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். மகாபிரபு அப்பியர்ஸ் இன் an hidden form. அவர் வந்து இப்படி வந்திருக்காரு, ஒரு உருவத்துல வந்திருக்காரு. சின்ன குழந்தையா இருந்து பெரியவனாயி எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா அவரோட என்னது அவதாரம், is a hidden form of Krishna himself, hence he is called the Channa avatar. Channa avatarனா என்னது, hidden. அவரோட கிருஷ்ண அவதாரம் தான், கிருஷ்ண அவதாரம், ஆனா ஹிடன் ஃபார்ம், ஒரு வந்து கவர்டு ஒரு ஃபார்ம். வெளியில பார்த்தா தெரியாது, ஆனா அவரோட செய்கை அதெல்லாம் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தா நமக்கு புரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி he comes in the form of a devotee. அவர் வந்து தான் கடவுள்ன்றெல்லாம் ஒரு நாளும் சொல்லல. நான் வந்து பகவான் கிருஷ்ணரோட நாம் டிவோட்டி அப்படிதான் சொல்றாரு. ஆனா அவருக்கு வந்து நான் 2-3 பேர்ட்ட சொல்லியிருக்காரு, அவரோட இது குரூப்லயே எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், நான் தான் கிருஷ்ணாவை வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா he treats himself as a devotee. He appeared 500 years ago. இப்ப நம்ம இருக்கிற காலத்துல இருந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். He is Krishna in yellow complexion. yellow complexion, இப்ப கிருஷ்ணா கலர்ல இருந்திருக்காரு. தட் இஸ் கருப்பு கலர்ல இருந்திருக்காரு. இவர் வந்து கிருஷ்ணா தான், ஆனா எல்லோ கலர்ல பிறந்திருக்காரு. ஹி சச்சிதானந்தா. நம்ம இது சொல்றோம் இல்லையா, பகவானுக்கு அப்படிதானே சொல்றோம், சச்சித் ஆனந்தா அப்படின்னு சொல்றோம். அதே போல இவரும் அப்படிதான், சச்சித் ஆனந்தா அப்படின்னா ஆல்வேஸ் இட்டர்னல், எப்பவுமே உள்ளவர் தான். அது அப்புறம் என்னது, எப்பவுமே நாலேஜ், நல்ல கான்சியஸோட இருக்கிறவர், ஆனந்தத்தோட இருக்கிறவர், அதுதான் சச்சித் ஆனந்தா. அப்புறம் அவரோட அம்மா பேர் என்னது, சச்சி, சன் ஆஃப் மதர் சச்சி. He came to earth simply to preach Krishna Bhakti, love of Krishna. அவர் வந்த நோக்கம் என்னது, அவர் இது சின்ன வயசுலேருந்தே பஜன் எல்லாம் பண்ணிட்டு கிருஷ்ணாவோட நாமம் சொல்லி, அப்புறம் பெரியவர் ஆக ஆக எல்லாம் கிருஷ்ண பக்தியே வந்து பரவின்னு இருந்தார். அவர் தான் வந்து கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நாம ஜபமே ஆரம்பிச்சார். அதுல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு இஸ்கான் மாதிரில, அதுக்கப்புறம் நிறைய ஒரு 5-6 இதுக்கப்புறம் தான் டிசைபிள்ஸ் எல்லாம் வந்த அப்புறம் தான் அவர் நம்ம பிரபுபாதா வந்து இதையே ஆரம்பிச்சார். ஆனா வந்து முன்னாடி ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்றதுக்கு இவர் தான் வந்து முதல்ல சொல்லியிருக்காரு. தட் இஸ் he preached Krishna Bhakti, that is love of Krishna. அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி established the real truth of Lord Chaitanya along with his associates. கூட இருக்கிறவங்களுக்கு தெரியறது, இவரை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் எல்லாம் இருக்கு, என்ன பாக்குறாரு. ஒரு நிஜமாவே ஒரு வந்து கிருஷ்ணனோட அவதாரமா வந்திருக்காரு சொன்னா, அதுல வந்து ஒருத்தர் யாரு, கிருஷ்ணராஜ கவிராஜ் கோஸ்வாமி. அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு பகவான் தான் அவதாரமா இருந்திருக்காரு சொல்லிட்டு அவருக்கும் இது நிறைய அவர் கூட இருக்கிற அசோசியேட்ஸ் எல்லாத்தையும் அந்த நியூஸ் எல்லாம் பரவி, அப்புறம் இன்னும் அந்த வார்த்தையை வந்து வெளியில விட்டு இவர் தான் கடவுள் சொல்லிட்டு நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. The reader should have faith in the position of Shri Chaitanya Mahaprabhu. அப்ப நம்ம என்னது, இப்ப நம்ம சைத்தன்ய சரிதாமிரத்தால நம்ம படிக்க போறோம், இன்னையில இருந்து ஆரம்பிக்க போறோம். அப்ப நமக்கு ஒரு ஃபெய்த் வேணும். எஸ், கிருஷ்ணர் இப்ப வந்து கிருஷ்ணரா தான் இவ்வளவு நாளா பார்த்துருந்தோம். ஆனா இப்ப சைத்தன்ய மகாபிரபு, இப்ப இஸ்கானோட எல்லாம் இந்த ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்றோம்னா யார் இது ஆரம்பிச்சாங்க, ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே. அவரும் இவரோட இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணி, அவருக்கு முன்னாடி இவ்வளவு ஆச்சாரியார் யாரு, சரஸ்வதி இது என்னது சித்தாந்த சரஸ்வதி, அவருக்கு முன்னாடி வேற ஒருத்தர். அந்த மாதிரி வந்து ஆனா இவரோட தான் ஃபாலோவர்ஸ், எல்லாருமே இவரோட ஃபாலோவர்ஸ். இவர் தான் அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையே உபதேசித்திருப்பார். சோ நம்ம வந்து முதல்ல என்ன வேணும், நமக்கு வந்து இவர் மேல ஒரு ஃபெய்த் வேணும். எஸ், இவர் வந்து ஒரு அவதாரமா வந்திருக்கார், இவர் தான் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, நம்மளும் இவரை வந்து ஒரு கிருஷ்ணனோட அவதாரமா நிறுத்துன்னு ஃபாலோ பண்ணணும். எஸ், இதுல இருந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டுருக்கேன். இவ்வளவுதான் இருந்தது. அப்புறம் 2-3 ஸ்லோகா இருந்தது, முடிஞ்சது. அப்ப நான் ஒண்ணுமே இன்னைக்கு கிளாஸ்ல சொல்லி கொடுக்க முடியாது, அப்ப நான் இதெல்லாம் நெட்ல இருந்து போட்டேன். ஓகே, இது யார் படிக்கிறா இல்ல நானே படிச்சுன்னு போட்டுமா, என்ன தமிழ்ல போட மறந்து போயிட்டேன். ஐ டோன்ட் நோ என்ன தோணித்த தெரியல, ஒரு இதா எடுத்து கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா இல்லையா? ஓகே, நிவேதிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம்? படிக்கிறேன் மாதாஜி. Birth 18th February 1486. Place Nabadip, West Bengal, India. Death 14th June 1534. Death caused by unknown. Father Jagannath Mishra, Mother Sachi Devi. Guru Ishwara Puri, Brother
Vishwarupa, spouse Lakshmi Priya. Chaitanya Mahaprabhu was a 15th century Vedic spiritual leader who is considered an avatar of Lord Krishna by his followers. Chaitanya founded Gaudiya Vaishnavism, which is a religious movement that promotes Vaishnavism or worship of Lord Vishnu as supreme soul. Gaudiya Vaishnavism teaches the acceptance of Bhakti Yoga as a method to realize the ultimate truth. Chaitanya Mahaprabhu is credited with popularizing the Maha Mantra or Hare Krishna mantra. He is also known for composing in Sanskrit a prayer of 8 verses known as Sishtastakam, said to have been more with features similar to that of Lord Krishna. Chaitanya Mahaprabhu was a child prodigy and became a scholar at a very young age. He even opened a school and had thousands of followers very early in this life. Hare Krishna Mathaji. Hare Krishna. இதுல வந்து நம்ம அந்த இது நமக்கு அவ்வளவா தெரியாது. இது டெத் அது நம்ம பார்க்கணும். லெட் அஸ் நாட் கன்சிடர் தட். அப்புறம் வந்து எப்படி நிறைய இந்த கான்ட்ரவர்ஷியலா இருக்கு எப்படி இருந்தாரு அப்படின்னு நம்ம அதை பத்தி ஏன்னா இப்ப நம்மளும் வந்து இப்போ 14 ஜூனுக்குலாம் வீடு செலிப்ரேட். ஐ டோன்ட் திங்க் நம்ம எதாவது செலிப்ரேட் பண்ணுமா இல்ல ஒரு டிஸ்அப்பியரன்ஸ் டே எல்லாம் பண்ணல. சோ இது வந்து நம்ம நான் எடுத்து விடுறேன். இப்ப கவனிக்கல. சோ இதுல எல்லாம் இருந்தது இங்க கீழே இருந்தது அதை எடுத்துட்டேன்னா இங்க வந்து இருக்கிறத நாங்க கவனம் போல. சோ இதை எடுத்து விடுறேன். சாரி எடுத்துடலாம் முன்னாடியே எடுத்து விடுறேன். இப்பவே எடுத்து விடுறேன். Because when it is not clear, let us not talk about it. Yes. நான் கவனிக்கல. கீழே உள்ளது பெரிய ஒரு 4-5 லைன் இருக்கு. அதை எடுத்துட்டேன். எது நமக்கு தெரியாதோ அதை பத்தி நம்ம பேசவும் கூடாது இல்லையா? ஓகே, இவர் பிறந்த நாள் இது 18th February 1486. இதுதான் 500 years பேக். அவரோட எங்க பிறந்தார்? நவத்வீப்ங்கிற ஒரு இடம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. இப்போ இருக்கு அந்த இடத்துல. அப்பா பேரு வந்து ஜெகநாத் மிஸ்ரா, அம்மா பேரு சச்சி தேவி. அவரோட குரு அவர் வந்து தீட்சை பெற்று எல்லாம் வந்தது ஈஸ்வரகுடி. அப்புறம் பிரதர் அவருக்கு விஸ்வரூபான்னு இருந்தார். அவரு அதுக்கு முன்னாடி சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டார். அப்போதான் வந்து அதோட ஸ்டோரி இருக்கு. சச்சி தேவி மாதாஜிக்கு வந்து யார் பேர்ல சந்தேகமா இருந்தது? ஐ திங்க் ரூபா கோஸ்வாமி. நம்ம அந்த ஆச்சாரியெல்லாம் படிச்சோமே அது. அப்ப அவரு கோவம் வந்துட்டாங்க அம்மாக்கு. நீ வந்து எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல வந்துட்டு ஒருத்தரையா சுவாமி ஆக்கின்னு போறேன் நீ. அந்த பிள்ளை போயிட்டான் முதல்ல. இது என்னது சன்னியாசியாகி வெளியே போயிட்டான், வீட்டை விட்டு போயிட்டான். அப்புறம் இவனையும் நீ வந்து சன்னியாசி ஆக்க போறியா அப்படின்னா அம்மா சின்னதெல்லாம் இருந்தது அதுல. ஓகே, அப்புறம் இவர் கல்யாணம் பண்ணி விட்டா. அவங்க பேர் என்னது? லக்ஷ்மி பிரியா. சைத்தன்ய மகாபிரபு என்னது 15th century பிறந்தார். வேதிக் ஸ்பிரிச்சுவல் லீடர் who is considered as an avatar of Lord Krishna by his followers. எல்லாம் அவங்க ஃபாலோவர்ஸ் மாத்திரம் இல்ல, ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாம் தெரியாது இவரோட ஒரு செய்கையும் எப்படி இருக்கு. கிருஷ்ணர் ஒரு மாதிரி இருக்கிறேன். சைத்தன்யா ஃபவுண்டட் கௌடியா வைஷ்ணவிசம். அவர்தான் ஆரம்பிச்சார். கௌடியானா என்னது? பெங்கால் எல்லாம் இந்த வைஷ்ணவிசம்க்கு வைஷ்ணவிஸ்னா என்னது? கிருஷ்ண பக்தி அவர் பரப்பின்னு இருந்தார். அந்த இது ஆரம்பித்ததே இவர் தான். அதுல வந்து பெங்கால் அந்த ஏரியால இருக்கிறதுனால கௌடியா வைஷ்ணவிசம், which is a religious movement that promotes Vaishnavism or worship of Lord Vishnu as the supreme soul. Gaudiya Vaishnavism teaches the acceptance of Bhakti Yoga. ஆனா அவங்களோட வழிபாடு எப்படி? பக்தியால பஜனை பாடுறது என்ன, அவருக்கெல்லாம் சேவை புரிஞ்சு அந்த மாதிரி பக்தி யோகத்துல தான் வந்து he was preaching all this. the பகவானை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தேன். as a method to realize the ultimate truth. பகவானை வந்து வழிபடணும்னா எப்படி? பகவானை ரியலைஸ் பண்ணணும்னாக்கா பக்தி மார்க்கத்துல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்கார். சைத்தன்ய மகாபிரபு இஸ் credited with popularizing the மகாமந்திரா. நம்ம இப்ப சொல்றோமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரா, அவர் தான் அதை வந்து பாப்புலரைஸே பண்ணிட்டார். அவர் தான் ஆரம்பித்தார். அதை வந்து எல்லாரும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து ஃபேமஸ் ஆக்கிட்டார். or Hare Krishna mantra, Maha mantra or Hare Krishna mantra. He is also known for composing in Sanskrit a prayer of 8 verses. That's Sikshashtakam சொல்லிட்டு அது வந்து அவர் தான் கம்போஸ் பண்ணியிருக்கார். அந்த பாட்டை எழுதியிருக்கார். அடுத்த வாரத்துல நம்ம அந்த இதை பார்க்கலாம். Said to have been born with features similar to that of Lord Krishna. கிருஷ்ணா எப்படி ஒரு இதோட இருந்திருக்காரு, அவரோட ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதே போல இவரும் அந்த மாதிரி இருந்தது. Said to have been born with features similar to that of Lord Krishna. Chaitanya Mahaprabhu was a child prodigy. அப்படின்னா சின்ன வயசுல எல்லா வித்தைகள் தெரியும், நல்லா அறிவு இருக்கு, சான்ஸ்கிரிட் படிச்சுட்டாரு, எல்லா ஸ்லோகங்கள் தெரியும். அந்த மாதிரி சின்ன வயசுல எல்லாம் நல்லா படிக்கிறவங்களுக்கு என்ன பேரு? ப்ராடிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, சைல்டு ப்ராடிஜி. ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுல ரொம்ப தேர்ச்சி பெற்று இதுல இருந்தார். And became a scholar at a very young age. சின்ன வயசே ஸ்காலர் ஆயிட்டு. He even opened a school and had thousands of followers very early in his life. சின்ன வயசு, ஐ திங்க் 16 வயசுல 150 ஒரு ஸ்கூல்ல ஆரம்பிச்சிட்டார். அதுலயே எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு அந்த மாதிரி, ஏன்னா வேதிக் ஸ்கூல் தான்,
நம்ம நார்மல் ஸ்கூல்லாம் கிடையாது. அந்த ஸ்கூல்ல எல்லாரும் ஜாயின் பண்ணி இவருக்கு ஃபாலோவர்ஸ்லாம் இது ஈஸியா வந்துட்டாரு. எஸ் போட்டுட்டு ஒரே நிமிஷம். யார் படிக்கிறீங்க? ருக்மிணி மாதாஜி அண்ட் சேத்துலட்சுமி மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கா? இல்லைன்னா ஓகே. அடுத்த ருக்மிணி மாதாஜி படிக்கணும், இல்லைன்னா சேத்துலட்சுமி. யாரு கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்றோட படிக்கலாம். சேத்துலட்சுமி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க சேத்துலட்சுமி. Childhood and early life. Chaitanya was born Vaishwambar on February 18. Vishwambar on February 18, 1486. At the time of his birth, India witnessed a full lunar eclipse, which was considered auspicious by Hindu scholars. Chaitanya was the second born child of Sachi Devi and her husband Jagannath Mishra. He had an elder brother, Vishwarupa, and the entire family lived in Srihata. In present day Sylhet, Bangladesh. Many sources state that Chaitanya was born with a fair skin and had striking similarity to the conceived image of Lord Krishna. As a young boy, Chaitanya started chanting praises of Lord Krishna and also exhibited unusually high level of intelligence. He could recitate mantras and other religious hymns at a very young age and had gradually started spreading knowledge much like a scholar. When he was 16 years old, Chaitanya started his own school, which attracted many pupils. Chaitanya's knowledge and wisdom was so great that he once defeated a proud and learned scholar named Keshava Kashmiri in a debate. The next day, Kesava Kashmiri is said to have surrendered before Chaitanya, accepting his defeat gladly. According to various sources, Kesava Kashmiri dreamed of goddess Saraswati on the night after the debate. When goddess Saraswati explained to him who Chaitanya actually was, Keshava Kashmiri realized the truth and accepted defeat. Next morning. தெரியல. Next morning நானே சொல்லிட்டேன். Defeat the next morning. நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு அடுத்த நாளைக்கு போயிட்டு சொல்லிட்டேன். எஸ், நீங்க வந்து ரொம்ப வாதாடு. டிபேட்னா என்னது? வாதாடுறது. நான் சொல்றது சரி, நீ ஒரு ஆக்சுவல் பாயிண்ட்ஸ் வச்சு வாதாடுவாங்க. அதுல வந்து ஃபைனலி வந்து இவர் தான் ஜெயிச்சார். ஓகே, இவர் வந்து எப்போ விஸ்வம்பர், இவர் வந்து பிறந்த சமயத்துல இவருக்கு என்ன பேரு? விஸ்வம்பர். February 18th பிறந்திருக்கார் 1486. அந்த அவர் பிறந்த சமயம் என்ன இருந்தது? லூனார் எக்லிப்ஸ். அப்படின்னா என்னது? சந்திர கிரகணமா இருந்தது, which was considered very auspicious by Hindu scholars. அந்த டைம்ல இந்து ஸ்காலர்ஸ் தான் வந்து கிரகணத்துல குழந்தை பிறந்து வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சைத்தன்யா வாஸ் தி செகண்ட் born child. அவர் தான் ரெண்டாவது குழந்தை. முதல் குழந்தை பேர் என்னது? விஸ்வரூபா. அவ அம்மா பேர் என்னது? சச்சிதேவி. அண்ட் ஹஸ்பண்ட் பேரு ஜெகநாத் மிஸ்ரா. அப்பா பேரு ஜெகநாத் மிஸ்ரா, அண்ணா பேரு விஸ்வரூபா. அண்ட் என்டையர் ஃபேமிலி லிவ்ட் இன் ஸ்ரீஹட்டா. அது இப்ப இருக்கு ஸ்ரீஹட்டாங்கிற இடம் தான், ஆனா வேற பேரு சில்ஹெட்னு இடம் பங்களாதேஷ்ல இருக்கு. முன்னாடி எல்லாம் ஒரே இதானே இருக்கு, பெரிய இந்தியா தானே இருக்கு. ஓகே, அப்ப அந்த டைம்ல வந்து பங்களாதேஷ் அந்த that was also under India. Many sources state that Chaitanya was born with a fair skin. நல்ல வெள்ளையர்னு நல்ல கலரோட பிறந்திருக்காராம். and had striking similarities with the conceived image of Lord Krishna. கிருஷ்ணா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி உருவம் எல்லாம் இருந்தது அவருக்கு. As a young boy, Chaitanya started chanting praises of Lord Krishna, also exhibited unusually high level of intelligence. சின்ன வயசுல அந்த இன்டெலிஜென்ஸ் தெரிய வந்ததும் ரொம்ப நல்லா படிச்சு, சான்ஸ்கிரிட் எல்லாம் நல்லா படிச்சு, இதெல்லாம் என்னது சான்ஸ்கிரிட் வேர்சஸ் எல்லாம் படிச்சு, அந்த மாதிரி ரொம்ப கிருஷ்ண பக்தியோட இருந்திருக்காரு அவர். He could recite mantras and other religious hymns at a very young age and had gradually started spreading knowledge much like a scholar. சின்ன வயசே இருந்து ரொம்ப படிச்ச பண்டித் மாதிரி அவர் வந்து எல்லாத்தையும் வந்து பேசுறாரு, டிபேட் பண்றாரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் when he was 16 years old, he started his own school. அவருக்கே 16 வயசு தான் அப்போ. இருந்தாலும் அவர் ஸ்கூல் ஆரம்பிச்சு அதுல வந்து நிறைய குழந்தைகள் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணி அதை படிச்சுட்டு இருந்தாங்க.
Chaitanya's knowledge and wisdom was so great that he once defeated a proud and learned scholar named Keshava Kashmiri. ஒரு கேசவ காஷ்மீரி ஒரு பண்டித் இருந்தார். இது வாக்குவாதம் என்ன சொல்லுவா, வாதாடுறதுதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிபேட் பண்ணி ஒரு பாயிண்ட் வச்சு அவரை டிஃபீட் பண்ணிட்டார். அவர் வந்து தோக்க வச்சுட்டார். The next day Keshava Kashmiri said to have surrendered before Chaitanya. அடுத்த நாளைக்கு அவர் சொல்லிட்டாரு, ஓ நான் வந்து சரணடைஞ்சு விடுறேன், நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அக்கார்டிங் டு வேரியஸ் சோர்சஸ், இது வந்து அவர் அடுத்த நாளைக்கு இப்படி சொல்றாரு. ஆனா சில சோர்சஸ் என்ன இருக்கு, அவருக்கு கேசவ காஷ்மீருக்கு வந்து he dreamt of goddess சரஸ்வதி. இதுல கனவுல வந்து சரஸ்வதியை தோன்று என்ன சொன்னார், யார் தெரியுமா இந்த ஆளு, சைத்தன்ய மகாபிரபு யார் தெரியுமான்னு எல்லாம் சொல்லி அந்த ஃபேக்ட் எல்லாம் சொன்னோன்னு அவர் புரிஞ்சு போயிடுது, ஓஹோ இது கிருஷ்ண அவதாரம் தானா அப்படின்னு. So when goddess Saraswati Keshava Kashmiri dreamt of goddess Saraswati on the night after the debate. When goddess Saraswati explained to him who Chaitanya actually was, Keshava Kashmiri realized the truth. Oh, Krishna da இந்த அவதாரத்துல வந்துட்டாரா, அப்ப நான் வந்து திரும்பி ஒரு வாதாடி ஒரு பாயிண்ட் இல்லாம வாதாடி நான் ஜெயிக்க வந்து முயற்சி பண்ண வேண்டாம், இவர் தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு போயிட்டு அக்செப்ட் பண்ணி விட்டார். எஸ், நீங்க தான் வந்து ஜெயிச்சிட்டீங்க. எஸ், அப்புறம் என்னது, ஈஸ்வரபுரிய பார்க்க போறார். ஈஸ்வரபுரி தான் அவரோட வந்து குரு. ஓகே, அருட்செல்வம் படி. நான் படிக்கிறேன் மாதாஜி. Chaitanya meets Ishwara Buri. After the demise of his father Jagannath Mishra, Chaitanya visited the ancient city of Gaya to perform a religious ceremony to pay homage to his deceased father. While in Gaya, he met an ascetic named Aishwarya Buri, who would go on to become a Chaitanya Guru. When the Chaitanya returned to his hometown, there was a significant change in his thought process. He was followed by the local Vaishnavas of Bengal, and it did not take him long before heading one of the Vaishnava groups in Noida district. Thereafter, he decided to leave Bengal and requested Krishna Varadi to bestow upon him sannyasa, which requires one to renounce all things materials and wander in search of the ultimate truth, while ascetic sannyasi follow various methods to attain salvation. Chaitanya's key to unlock the ultimate truth was Bhakti Yoga, which is one's loving devotion towards the Supreme Being. By chanting Lord Krishna's name relentlessly, Chaitanya not only practiced Bhakti Yoga, but also taught his followers the proper method of pursuing Bhakti Yoga. Hare Krishna. ஹரே கிருஷ்ண. ஈஸ்வரபுரிய பாக்குறேன். எப்ப பாக்குற, அவ அப்பா இறந்து போயிடுறார். ஜெகநாத் மிஸ்ரா வந்து இறந்து போற சமயத்துல இந்த கயா, இது வந்து கயான்னு எனக்கு கேஞ்சஸ், நம்ம கங்கை அங்க போயிட்டு வந்து இதெல்லாம் நம்ம ஒரு ரைட்ஸ் எல்லாம் பண்றோம், இப்ப எல்லாம் வீட்டுல பண்றோம். இப்போ நம்மளோட இதுல கூட இருக்கு இல்லையா, கங்கா ஒரு ஆயுள்ல ஒரு வாட்டியாவது போயிட்டு நம்ம பித்திருக்களை எல்லாம் அங்க போயிட்டு ஸ்ராதம் பண்ணோம், கயா ஸ்ராதம் பண்ணோம் அப்படிலாம் சொல்லுவா. சோ அங்க போயிட்டு கயால போயிட்டு எல்லாம் அவரோட செரிமனி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு போறாங்க. To perform religious ceremony to pay homage to his deceased father. While in Gaya, he met an ascetic named Ishwarapuri. Swamijiயை பார்த்துட்டார். அங்க பார்த்துட்டு who would go on to become Chaitanya's guru. Finally என்ன ஆயிட்டார், இவருடைய குருவே ஆயிட்டார். அப்புறம் பார்த்தார், அப்புறம் அவர் கூட பழகி இவரோட குரு ஆயிட்டார். சைத்தன்ய மகாபிரபு குரு யாரு, ஈஸ்வரபுரி. When Chaitanya returned to his hometown, இதெல்லாம் இந்த காரியம்லாம் முடிச்சுட்டு அப்பாவோட அந்த இதெல்லாம் பித்ருக்கா தவசம் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது, while he was returning to his hometown, there was significant change in his thought process. இவரை பார்த்து இவர்கிட்ட எல்லாம் குருவை பார்த்து எல்லாம் ஆசீர்வாதம் பெற்று இவரோட சங்கத்துல இருந்ததுனால அவர் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவரோட எல்லாம் தாட் ப்ராசஸே எல்லாம் சேஞ்ச் ஆகுது. அப்பா இறந்து இவர் போகும்போது எப்படி இருந்ததோ, ஆனா வரும்போது என்னது எல்லாமே டிஃப்ரெண்டா அவரோட மனதுல இருந்துதான்.
He was followed by local Vaishnavas of Bengal, and it did not take him long before heading one of the Vaishnava groups in Nadia district. Nadia districtல ஒரு கூட்டம் நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணிருந்தாரு. அதனால வந்து ரொம்ப நாள்லாம் அடுக்கல, குரூப் ஃபார்ம் பண்ணி ஒரு பஜன் மண்டலி மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு அவருக்கு ஒன்றும் பெரிய டைம் எடுக்கல பெங்கால்ல. அப்புறம் thereafter he decided to leave Bengal. அதுக்கப்புறம் பெங்கால் விட்டு he requested Keshav Bharati to bestow upon him sannyasa. கேசவ பாரதின்னு வேற ஒரு குரு இருக்கார். குரு மீது ஒரு சன்னியாசி இருக்கார். அவர் வந்து எனக்கு சன்னியாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டார். which requires one to renounce all things material. என்னெல்லாம் நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கோ அதெல்லாம் ரினவுன்ஸ் பண்ணனா எல்லாம் விட்டுடணும். அதோட ஆசை ஒண்ணுமே நம்ம கூட இருக்கக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டு என்னது வீட்டை விட்டு போய் சன்னியாசம் வாங்கியாச்சுன்னா வீட்டை விட்டு போய் அப்சல்யூட் ட்ரூத், கடவுள்னா யாரு அதை அந்த என்னது முயற்சியில அவங்க போயிட்டே இருப்பாங்க. கடவுளை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறது. And wander in search of ultimate truth. While ascetic sannyasi follow various methods to attain salvation, Chaitanya's key to unlock the ultimate truth was Bhakti yoga. ஒருத்தர் ஒரு விதத்துல பண்ணாங்க. சில பேர் என்ன பண்ணுவா, மெடிடேஷன் உட்காருவா, சும்மா யார்கிட்டயும் பேசாம கண்ண மூடின்னு மெடிடேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா இவரோட பக்தி எப்படி, இவரோட சால்வேஷன்னா முக்தி, அதுதான் பகவானை பத்தி புரியணும். அது மாதிரி ஒரு முக்தி பெற அந்த இவர் எந்த வழி எடுத்துட்ட, பக்தி யோகா. பக்தி பண்ணி பகவான் வந்து அடையலாம் அப்படின்னு. So his key to unlock the ultimate truth was Bhakti Yoga, which is one's loving devotion towards the Supreme. அப்படின்னா இது பக்தி யோகானா இது அன்போட பகவானுக்கு வந்து தொண்டு புரியும். அந்த மாதிரி பண்றதுதான் இவரோட வழி. அப்ப இவர் அதை தான் வந்து எடுத்துன்னு பண்ணிட்டு இருந்தார். By chanting Lord Krishna's name relentlessly, Chaitanya not only practiced Bhakti Yoga, but also taught his followers the proper method of pursuing Bhakti Yoga. அவரை மாத்திரம் பண்ணல, இருக்கிற அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. பக்தி யோகானா எப்படி பண்ணணும், பகவான் வந்து எப்படி வந்து இது என்னது பக்தியோட எப்படி தொடரணும், அவரை வந்து எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு காட்டும். சோ பக்தி யோகா தான் அவர் ஃபாலோ பண்ணார். யாரு பபிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம்? மாதாஜி டிராவல் இருக்க மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் படிக்கிறேன் மாதாஜி. மீட் பண்ணிருக்கோம், சத்தம் வருது. நான் படிச்சுடுறேன், ஒரு பேராகிராஃப் நான் படிச்சுடுறேன். ஃபார் த டூர் அவர் வந்து போறார், சுத்துறார். சன்னியாசினா ஒரு இடத்துல இருக்க மாட்டாளே, சுத்திண்டே இருப்பா. For many years Chaitanya traveled the length and breadth of India. நிறைய வருடங்கள் போயிட்டே இருக்காரு. ஒரு இடத்துக்கு லெங்த் அண்ட் பிரெத்னே இல்லை, ஒரு இடம் விடாம அங்க போறா இங்க போறா இப்படி போயிட்டே வந்துட்டு இருக்கா. அட்வொகேட்டிங் பக்தி யோகா, எல்லாம் பக்தி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் பக்தி பண்ணுங்க, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லுங்க. ஏன்னா இவர் தானே அதை ஆரம்பிச்சார். எல்லாம் பண்ணுங்க சொல்லிட்டு இருக்காரு. சாண்டிங் த நேம் ஆஃப் கிருஷ்ணா, Chaitanya would travel on foot. கால்நடையாதான் போயிட்டு இருந்தார். எல்லாம் பல்லக்கு இதெல்லாம் கிடையாது, மெர்சடிஸ் கார் என்ன அதெல்லாம் கிடையாது. கால்நடையா போய் அவங்க நடக்கிறா போல இவரும் கால்ல செருப்பெல்லாம் இல்லாம தான் நடந்துட்டு இருந்தார். சோ அவர் வந்து கால்நடையாதான் போயிட்டு இருந்தார். டு வேரியஸ் பிளேசஸ் இன் தி ஸ்டேட் ஆஃப் அப்சல்யூட் பிளிஸ் ஆர் எக்ஸ்டசி. அப்படி ஆனந்தத்துல பகவான் ஒரு இதில் லயித்துண்டு அந்த மாதிரி அவர் போயிட்டு இருந்தார். இன் 1515 1515 ஆண்டு சைத்தன்யா விசிட்டட் பிருந்தாவன், believed to be the birthplace of Lord Krishna. கிருஷ்ணனுடைய பர்த் பிளேஸ். அது இந்த கிருஷ்ணா கிருஷ்ணனுக்கு பிறப்பெல்லாம் கிடையாது, அந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்காரு, அது வந்து விருந்தாவனம் அந்த இடத்துல. The main objective of Chaitanya's visit was later said to be reinvention, as Chaitanya wanted to identify important places associated with Lord Krishna in Vrindavan. அவருக்கு வந்து பார்க்கணுமா இருந்தது கிருஷ்ணா என்னெல்லாம் பண்ணிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் அந்த மாதிரிதான் எல்லாம் சேட்டையெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் இருந்திருக்காரு. திரும்பி ரீஇன்வென்ட் பண்றதுக்கு திரும்பி கிருஷ்ணா அந்த மாதிரி பண்ணாரா, அவருக்கு விருந்தாவனத்தை என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி அவர் வந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். It is said that Chaitanya was successful in locating all the important places, including the 7 temples. அவங்க என்னெல்லாம் இதை போயிட்டு விசிட் பண்ணார், எல்லாம் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் எல்லாம் போனார். எஸ்பெஷலி 7 சப்த தேவாலயம், 7 தேவாலயம்னா இந்த டெம்பிள்ஸ் அங்கெல்லாம் போனார். which are visited by Vaishnavas even today. இன்னைக்கும் வந்து பிருந்தாவனம் போறவாங்க அந்த 7 சப்த இடத்துக்கு போறாங்க, சப்த தேவாலயத்துக்கு போறாங்க, வழிபடுறாங்க. After traveling for years, Chaitanya settled down in Puri, Odisha. பிருந்தாவனம் சுத்தி நிறைய வருடங்கள் இப்படி சுத்தி ஃபைனலி எங்க வந்தார், அதுக்கப்புறம் அங்க இருந்து எங்கேயும் போலன்னு புரி ஜெகநாத் அங்க வந்து உட்கார்ந்துட்டார். புரி எங்க இருக்கு, ஒரிசால இருக்கு. Where he stayed for the final 24 years of his life. அதுக்கப்புறம் 24 வருஷம் அவருடைய கடைசி 24 வருஷம் அங்கேயே கழித்துட்டார். Chaitanya was revered as Krishna himself, not just by his ardent devotees and followers, but also by several rulers of the 16th century. Followers மாத்திரம் வந்து இவர் ஒரு கடவுளா தெரிஞ்சு ரொம்ப ஜெய எல்லாம் பண்ணி அந்த மாதிரி இல்ல, அங்க இருக்கிற நாட்டுல இருக்கிற ராஜாமார்கள் எல்லாம் கூட இவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். எஸ், இவர் வந்து ஒரு கிருஷ்ணரோட அவதாரம் தான் அப்படின்னு. ரெவியர்னா எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட், அவரை வந்து ரொம்ப ரெஸ்பெக்டா ஒரு சுவாமிஜி மாதிரி இது பண்ணிட்டு எல்லாம் ராஜாமார்கள் கூட அவருக்கு வந்து இது பண்ணியிருந்தார், என்னது ரெஸ்பெக்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
அதுல வந்து Pratap Rudra Dev, Gajapati ruler, became one of the most enthusiastic patrons and a devotee of his Sankirtana gathering. King அவர் வந்து இவரோட சங்கீர்த்தன மூமெண்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் விட்டு அவர் ராஜா தான் இருந்தாலும் சங்கீர்த்தன மூமெண்ட்ல அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணி எந்தூசியாஸ்டிக்கா நான் லீட் பண்றேங்கிற போல அவரும் கூட வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஆயிடுதா இன்னும் ஓகே. இப்ப வந்து சச்சி சுத்தா அஷ்டகம் அவ அம்மாவோட இது வந்து சர்வபௌமா பட்டாச்சாரியரால் எழுதப்பட்டார். நான் இதை அடுத்த இதில் போட்டேன்னு நினைச்சேன். இது ஒரு பாட்டு. அப்புறம் ஆயிரத்தி இன்னும் 2 ஸ்லைடு இது ஆயிரத்தி. नव गौरवरं नव पुष्पचरं नव भावधरं नवलास्यपरं नवहास्यकरं नवयेमवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं नव प्रेमयुतं नवनीत सुचं नववेशकृतं नव प्रेमरसं नवदाविलसत् शुभ प्रेममयं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं हरिभक्तिपरं हरिनामधरं करजप्यकरं हरिनामपरं नयने सततं प्रणयाश्रुधरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं सततं जनता भवतापहरं परमार्थपरायण लोकगतिं नवलेहकरं जगतापहरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं निज भक्तिकरं प्रियचारुधरं नदनर्तन नागर राजकुलं कुलगामिनि मानसलास्यकरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं करतालबलं कलकण्ठरवं मृदुवाद्य सुवीणिकया मधुरं निज भक्ति गुणावृत नाट्यकरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं युगधर्मयुतं गुणनन्दसुतं धरणी सुचित्रं भवभावोचितं तनुध्यानचितं निजवासयुतं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं अरुणं नयनं चरणं वचनं वदने स्खलितं स्वकनामधरं कुरुते सुरसं जगत जीवनं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं प्रणमामि सचीसुत गौरवरं हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण சச்சி சுதா அஷ்டகம். ஏன்னா அவ அம்மா பேரு சச்சி இல்லையா, அந்த மாதாஜியோட பேர்ல ஒரு அஷ்டகம். அதுல என்னதான் மீனிங் கொடுத்துருப்பாங்க. நான் கரெக்ஷன் பண்ணல நிறைய. அரே யார் மாதாஜி? கீதா மாதாஜியா? கிருஷ்ணா. எஸ் இல்ல நிறைய
சார்ஜ் இல்ல போன் லேட் ஆன்ட்டு மாத்து. சாரிங்க மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. இல்ல இது என்ன சொல்லிருந்தேன், இதுல வந்து நிறைய மிஸ்டேக் இருக்கு. அதான் ஸ்டார்டிங்ல தடுமாறினேன். அப்ப நினைவு வச்சுட்டு எனக்கோ படிச்சேன். அது மிஸ்டேக் இருக்கு, அதை நான் கரெக்ஷனும் பண்ணல, விட்டுட்டேன். இன்னைக்கு தான் இந்த இதுல நான் வந்து தமிழ்லயும் போட்டேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதுல தமிழ்ல போடுறேன், அப்பதான் எல்லாரும் படிக்கலாம். குங்குமம் கலந்த ஃப்ரெஷ் கிரீமி ஷோராமா, இது ஒண்ணு கரெக்ஷனே பண்ணல. எப்படி இருக்கு கூகுள் டிரான்ஸ்லேஷன் அப்படியே படிக்கலாம். குங்குமம் கலந்த ஃப்ரெஷ் கிரீமி சாயம் அவரது நிறம், புதிதாய் மலர்ந்த பூக்களின் அம்புகளால் எய்யும் எப்பொழுதும் புத்தம் புதிய மன்மதன் அவன். அவர் உணர்ச்சி பரவசத்தின் புதிய புதிய மனநிலைகளை தாங்குகிறார். நூதனமான நடனம் ஆடுவதில் விருப்பம் கொண்டவர். சிரிப்பை வரவழைக்கும் புதிய நகைச்சுவைகளை அவர் செய்கிறார். அவரது புத்திசாலித்தனமான பளபளப்பு புதிதாக வார்க்கப்பட்ட தங்கம் போன்றது. அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறேன். அவருடைய என்னது எக்ஸ்பிளனேஷன். அவர் எப்பொழுதும் கடவுளின் புதிய அன்பை கொண்டவர். அவரது ஒளிரும் பளபளப்பு புதிய வெண்ணெய் நிறம் போன்றது. அவரது புதிய உடை எப்பொழுதும் புதிய பாணியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணன் மீதான அன்பின் புதிய இனிமையை அவர் அனுபவிக்கிறார். பக்தியின் 9 மடங்கு செயல்முறைகளை செயல்படுத்தும் போது அவர் 9 மடங்கு புதிய வழிகளில் பிரகாசிக்கிறார். அவர் மிகவும் மங்களகரமான அன்பான இயல்புடன் ஊடுருவி இருக்கிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறார். அவர் ஸ்ரீ ஹரி பக்தியில் ஆழ்ந்துள்ளார். அவர் ஹரியின் நாமங்களை உச்சரிப்பதை பராமரித்து வருகிறார். ஜபிக்கும் போது அவர் தனது கைகளின் விரல்களில் புனித நாமங்களை எண்ணுகிறார். ஹரி என்ற பெயருக்கு அடிமையானவர். அவர் கண்களில் எப்பொழுதும் அன்பின் கண்ணீர் வடிகிறது. அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறேன். அவர் எப்பொழுதும் மனித குலத்திற்கான பொருள் இழப்பின் துன்பத்தை நீக்குகிறார். என்னது, நம்மளோட மெட்டீரியலி அப்சஸ்டா இருக்குமே அதெல்லாம் வந்து நீக்கிடுறார். அது நம்ம அவரை வந்து இது பண்ணினாலே போதும், ப்ரே பண்ணா போதும். இதில் நம்மளோட இந்த மெட்டீரியலி நமக்கு என்னெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் இருக்கோ அதெல்லாம் விட்டு போயிடும். அவர்களின் உயர்ந்த ஆர்வத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர் வாழ்வின் குறிக்கோள். அவர் தான் வாழ்வின் குறிக்கோள். அவர் மனிதர்களை தேனீக்களை போல ஆக்குகிறார். கிருஷ்ண பிரேமாவின் தேனுக்காக ஆவலுடன் அவர் பொருள் உலகின் எரியும் காய்ச்சலை நீக்குகிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறார். அவர் தன்னிடம் தூய பக்தியை தூண்டுகிறார். அவர் தனது அன்பான ஊழியர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானவர். அவரது வியத்தகு நடனம் மூலம் அவர் பரம்பரை அரசரின் பண்புகளை வெளிப்படுத்துகிறார். அழகான இளம் கிராமத்து பெண்களின் மனதை ஆட வைக்கிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறேன். அவரது தொண்டை இனிமையான மெல்லிசை ஒலிகளை வெளியிடுவதால் அவர் கரடல்களை இசைக்கிறார். அது இதா இருக்கும் மற்றும் வினாவின் தெரியல கரத்தால். கரத்தால் அதுதான் ஜால்ரா, அது கரத்தால். அது கரெக்ஷன் பண்ணும். கரனா கையால தாளம் போடுறது, அது இதுதானே ஜால்ரா வச்சு பண்றது. அதுதான் பிரபுஜி எப்போ கரத்தால் அப்படின்பார். அதனால நினைவு. அவர் கரத்தால் இசைக்கிறார். மற்றும் வினாவின் துடிப்பான குறிப்புகள் மென்மையாக இசைக்கப்படுகின்றன. வினாவின் புள்ளி. இதனால் அவர் தனது சொந்த பக்தி சேவையின் அம்சங்களை கொண்டு வியத்தகு நடனம் ஆட பக்தர்களை தூண்டுகிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறார். அவருடன் சங்கீர்த்தன இயக்கம் உள்ளது. இது கலியுகத்திற்கான மத நடைமுறையால் அவர் நந்த மகாராஜாவின் மகன் மீண்டும் வாருங்களா, மகாராஜா மாதிரி நந்த மகாராஜாவின் மகன் மாதிரி திரும்பி வந்திருக்கிறார். அவர் பூமியின் அசாதாரணமான புத்திசாலித்தனமான ஆபரணம். அவரது பிரசங்க மனநிலை பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சிக்கு ஏற்றதாக உள்ளது. அவருடைய சொந்த வடிவமான கிருஷ்ணரை பற்றிய தியானத்தில் அவரது உணர்வு நிலைத்திருக்கிறது. அவர் எப்பொழுதும் அவரது ஆழ்நிலை உறைவிடத்துடன் இருக்கிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்குகிறேன். அவருடைய கண்களும் உள்ளங்கால்களும் அவருடைய ஆடைகளும் உதய சூரியனை கூறும் நிறத்தை போன்று சிவந்திருக்கும். அவர் தனது சொந்த பெயர்களை உச்சரிக்கும் போது அவரது குரல் தடுமாறுகிறது. அவர் பிரபஞ்சம் முழுவதும் வாழ்க்கைக்கு ஒரு இனிமையான சுவையை எழுப்புகிறார். அன்னை சசியின் அழகிய மகனான கௌராவை வணங்கும். இவ்வளவு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சச்சி சுத்தா, நம்ம சுத்தான பிள்ளை, மகன் சச்சி சுத்தா தேவி. அப்போ அந்த மாதிரி அவரை வந்து நாங்க வணங்குறோம். அப்போ பஞ்சதத்துவாத்மகம், இப்ப நம்ம அந்த இதை சொல்றோம் இல்லையா ஸ்லோகம், அதோட என்னது பஞ்சதத்துவாத்மகம் கிருஷ்ணம் வருமா பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். அப்போ என்னது பஞ்சதத்துவாத்மகம், பஞ்ச தத்துவம் நம்ம பாக்குறோம் இல்லையா, அதோட இது சொல்றோமே.
அப்புறம் என்னது பக்தரூப. பக்தரூபங்கிறது யாரு? லார்ட் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. ஸ்வரூபகம் அப்படிங்கிறது நித்யானந்த பிரபு. இவர் பக்தாவதாரா, இவர் வந்து அத்வைதாச்சாரியார். இவர் தான் பக்தாவதாரா. பக்தாக்கியம் ஸ்ரீவாச பண்டித். அப்புறம் இவர் கதாதர பண்டித். பக்தா சக்திகம். அப்ப இந்த யாரை குறிக்கிறது? இந்த ஸ்லோகம் வந்து யாரெல்லாம் குறிக்கிறதா? இந்த ஃபுல் பஞ்சதத்வா, இன்கார்னேஷன் ஆஃப் காட், அவங்களதான் குறிக்கிறது. சைத்தன்ய சரிதாமிரத்துல ஆக்சுவலி என்னது இருக்கு? இட் இஸ் அன் ஆட்டோபயோகிராபி. ஆத்தரேட்டிவ் என்னது? அங்கீகரிக்கப்பட்ட பயோகிராபி ஆஃப் லார்ட் சைத்தன்ய மகாபிரபு. யார் எழுதியிருக்கா? கிருஷ்ணதாச கவிராஜா கோஸ்வாமி. இப்ப நம்ம எல்லாம் இப்ப பகவத்கீதா படிக்கிறோம், அது வந்து இந்த லெவல் தான், பேசிக் லெவல் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவல் படிக்கணும்னு இப்போ என்னது ஒரு கிராஜுவேஷன் வந்து இதுதான் பகவத்கீதா. ஒரு ஹையர் கிராஜுவேஷன் என்ன சொல்றாங்க, டபுள் கிராஜுவேட்டா, அந்த லெவல் என்னது பாகவதம். சைத்தன்ய சரிதாமிரதம் அதுக்கு மேல ஒரு பிஹெச்டி லெவல்ல படிக்கிறவங்க, அவங்கதான் வந்து சைத்தன்ய சரிதாமிரத்தை படிப்பாங்க. ஏன்னா அது புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் தனி டேலண்ட் எல்லாம் வேணும். அப்ப இதெல்லாம் ஒரு மாதிரி நல்லா படிச்சுக்கோனா அது நல்லா புரியும். சோ அதனாலதான் அது வந்து கொஞ்சம் ஹை லெவலா இருக்கும். அது வந்து யார் எழுதியிருக்கா? கிருஷ்ணதாச கவிராஜா கோஸ்வாமி. The word சைத்தன்யா மீன்ஸ் லிவிங் ஃபோர்ஸ். சைத்தன்யம் சொல்லுமே சித்த ஆனந்தா, அப்படி சொல்றேன். சித்தனா இந்த கான்சியஸ்னஸ், அந்த லிவிங் ஃபோர்ஸ், நம்மளோட வந்து என்னது உயிர். உயிர் மூச்சு, மூச்சு மாத்திரம் இல்ல, உயிர். அப்புறம் என்னது சரிதா மீன்ஸ் கேரக்டர் அண்ட் அமிர்தா மீன்ஸ் இம்மார்டல். சோ அது வந்து சைத்தன்ய சரிதாமிருத்தான வந்து நம்ம வந்து எப்படி இருக்கணுமா? அமிர்தா இஸ் இம்மார்டல், சரிதா இஸ் கேரக்டர். சோ சரிதாமிருத்தானா கேரக்டர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் விச் இஸ் இம்மார்டல். என்னது பகவானோட வந்து இம்மார்டல் கேரக்டர் தான் நம்ம வந்து, அதுதான் நம்ம உயிர் மூச்சா அடுத்து நம்ம வந்து படிக்க போறோம். கிருஷ்ணன் இது சைத்தன்யம் சரிதாமிருத்தா. அது படிக்கிறது என்னன்னாக்கா பகவானை பத்தி உள்ளது. இம்மார்டல், அவருக்கு வந்து ஒரு இறப்பே கிடையாது, எப்பவுமே எவர் லிவிங் இட்டர்னல். அவரை பத்தி தான் படிக்கும். There is no difference between the teachings of Lord Chaitanya and Lord Krishna. ரெண்டும் ஒரு மாதிரி சிமிலரா போயிட்டே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா மெனி ஆக்டிவிட்டிஸ் வாட் எவர் இவர் பண்ணினதெல்லாம் சேட்டை பண்ணலாம் அவரும் பண்ணாப்புல. லார்ட் சைத்தன்யாஸ் டீச்சிங்ஸ் ஆர் பிராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணாஸ் டீச்சிங். அதேதான் கிருஷ்ணா டீச்சர் என்னெல்லாம் வந்து அவர் நடத்தையால என்னெல்லாம் நமக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காரு, என்ன அறிவுரை கொடுத்தாரோ அதேதான் இவரும் பண்ணிட்டு இருந்தார். லார்ட் சைத்தன்யா டீச்சர்ஸ் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஆனா என்னது, நான் வந்து இவர் வந்து யாருக்குமே கிருஷ்ணா சொன்னதில்லை எக்ஸப்ட் 1 or 2. ஆனா பாக்கி எல்லாத்தையும் என்னது, நான் வந்து அவரோட டிசைபிள் தான், கிருஷ்ணரோட டிவோட்டி தான் நான். அப்ப நீங்க எல்லாம் கிருஷ்ணரை இதை ஜப்பா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. சோ கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணரை நினைக்கிறது. எப்பவுமே கிருஷ்ணரை நினைங்க. எல்லாமே whatever you do in life எல்லாமே கிருஷ்ணா நினைத்து பண்ணுங்க. எஸ். அப்ப அதுல வந்து 3 பார்ட் இருக்கு. ஆதி லீலா, ஏர்லி பீரியட். அவரோட வந்து அவரோட லைஃப், இது ஆட்டோபயோகிராபி தானே, ஆட்டோ இல்ல சாரி, வெறும் பயோகிராபி. அவரோட வாழ்க்கையை வந்து குறித்திருக்கு. சோ ஆதி லீலா வந்து ஏர்லி பீரியட், அவரோட யங் ஏஜ்ல என்னெல்லாம் நடந்தது அது காட்டிருக்கு. மத்திய லீலா அப்புறம் மிடில் பீரியட்ல, அந்த லீலா ஃபைனல் லாஸ்ட் அவர் இதை மறையறதுக்கு முன்னாடி உள்ளது என்னெல்லாம் ஹிஸ்டரி அவரோட லைஃப்ல நடந்ததோ அது வந்து பண்ணிருக்காங்க. ஆனா பெரிய வால்யூம் திஸ்ஸா பண்ணுது. இந்த ஜெயஸ்ரீ மாதாஜி எல்லாம் இருக்கு, தமிழ்லயே இருக்கு. எஸ். அப்ப பார்ட் ஏல என்ன இருக்கு, மங்களாச்சரண் இருக்கு. அதுல வந்து சைத்தன்ய மங்களாச்சரண்னா இந்த பிரேயர்ஸ் தான். என்னெல்லாம் இருக்கு அதுல, சைத்தன்யேர தத்துவம் இருக்கு, நித்யானந்தேர மகாத்வா, அத்வைத தத்துவா, பஞ்ச தத்துவா, இதெல்லாம் இருக்கு. நித்யானந்தேர மகாதத்துவா, அதுக்கு மாத்திரம் ஒரு மகாதத்துவா போட்டுருக்கா, பாக்கி எல்லாம் தத்துவா. அது என்ன டிஃபரன்ஸ் தெரியல. ஓகே. அப்புறம் என்னது பி பார்ட்ல வந்து கிருஷ்ண பிரேமமர தரு. இது ட்ரீ, தருன்னா அதுதான் ட்ரீ. கிருஷ்ண பிரேமம், அது வந்து சைத்தன்யா ட்ரீ, அதை பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் இது என்னது பார்ட் சி, அதான் ABC. அப்ப இது பார்ட் சில வந்து பாஸ்ட் டைம்ஸ், இந்த ஏர்லி பாஸ்ட். அவர் சின்னதா இருக்கும்போது என்னெல்லாம், ஃபர்ஸ்ட் 24 years, ஃபர்ஸ்ட் 24 வயசு அவர் என்னெல்லாம் பண்ணினாரோ, கடி இதோ வந்தார், என்னது அவதரித்தார், ஜென்மம், அப்பியரன்ஸ். அப்புறம் பால்ய லீலா, அவர் சின்னதா இருக்கும்போது பேபிஹுட்ல என்னெல்லாம் அவர் பண்ணினார் அதெல்லாம் இருக்கும் அதுல. அப்புறம் பௌகண்ட லீலா, 5 வயதுல இருந்து 10 வயசு வரைக்கும் உள்ளது பௌகண்டான்னு பேர். அப்புறம் கிஷோரா, கைஷோரா போட்டிருக்கு, கிஷோரா சொல்லலாம் கைஷோரா லீலா வந்து 11 வயது, அந்த யௌவனம் வருது வரைக்கும், டீனேஜ் வருது வரைக்கும். அப்புறம் யௌவன லீலா லேட்டர், யௌவனத்துல எப்படி இருந்தார் அதெல்லாம் அதுல டிஸ்கிரைப் ஆயிருக்கு. எஸ். எஸ். யாருப்பா படிக்கணும் அந்த ஸ்லோகா? கீதா மாதாஜி படிக்கிறா? கொஞ்சம் நேரமா வரலையே, நீங்க படிக்க முடியுமா? படிக்கிறேன் மாதாஜி. ஒரு டியூன் இருக்கு, அந்த டியூன்ல படிக்கணும்.
நீங்க படிங்க, படிச்சு காட்டுங்க, அடுத்த படிக்கிறேன். ஓகே. चैतन्य चंद्रेरा लीला आगद गंभीरा प्रवेश करीते नारी स्पर्शी रही तीरा. पढ़ी. எனக்கு வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம். அத என்ன டைம் சொல்றேன் மாதாஜி. நான் நோ டைம் படிச்சு காட்டுங்க மாதாஜி. எனக்கு படிக்கிற ஆசையா இருக்கா உங்களுக்கு? ஆமா, படிங்க படிங்க மாதாஜி, நான் கேக்குறேன். சரி, ஓகே ஓகே. திரும்பி ஒரு வாட்டி சொல்றேன், எல்லாரும் கேட்டுங்க. இனிமே இதுதான் வரப்போறது. இப்ப நமக்கு நிறைய அந்த லீலா சைத்தன்ய சரிதாமிருத்தத்துல இருந்து இது ஏதாவது ஸ்லோகாலாம் வரும். நான் இன்னும் பாக்கணும் செகண்ட் இதுல என்ன இருக்கு. ஃபர்ஸ்ட் சாப்டர் போட்டிருந்தது, அதுல என்ன இருக்கு பாக்கணும். चैतन्य चंद्रेरा लीला आगद गंभीरा प्रवेश करीते नारी स्पर्शी रही तीरा. The past tense of Sri Krishna, Sri Chaitanya Mahaprabhu are just like an unfathomable ocean. அவ்வளவு ஓஷன்ல எப்படி இருக்கும், அளவிட முடியாத தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவரோட பாஸ்ட் டைம்ஸ் நிறைய. பாஸ்ட் டைம்னா நிறைய அவரோட செயல் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கும். It is not possible for me to enter into it. Simply standing on the shore, I am but touching the water. என்னால ஃபுல்லாலாம் அவரை பத்தி எல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் யாரு? இந்த கிருஷ்ணராஜ கவிராஜ கோஸ்வாமி அவர் சொல்றாரு, என்னால எல்லாம் எழுத முடியாது, எல்லாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் அந்த தண்ணி தொடராப்புல, ஒரு ஓஷனோட தண்ணி எவ்வளவு தொட்டா எப்படி இருக்குமோ அவ்வளவுதான் நான் வந்து இந்த புக்ல எழுதியிருக்கேன் அப்படின்னா. அதே இவ்வளவு பெரிய தடித்தடியா வால்யூமா இருக்கு. I sincerely hope that by understanding the teachings of Lord Chaitanya from Chaitanya Charitamrita, the human society will experience a new light of spiritual life. நம்ம அது படிச்சோம்னா கண்டிப்பா நான் வந்து இதே சொல்றேன். I sincerely hope, நான் வந்து என்னது ஐ ஹோப் தட் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆன்மீகத்தை இன்னும் நல்லா வளர்ச்சி பெறுவாங்க அப்படின்னா. அந்த சைத்தன்யாவை பத்தி அதுல உள்ள டீச்சிங், அவரோட எல்லாம் அறிவுரை கொண்டு எல்லாம் இருக்கே, அதெல்லாம் படிக்கும் போது எப்படி இருக்கு, ஹியூமன் சொசைட்டில இன்னொரு புதிய புத்துணர்வு வரும் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அப்படின்னு. which will open the field of activity for the pure soul. யார்? பிரபுபாதா சொல்லியிருக்காரா? பிரபுபாதா சொல்லியிருக்காரு. ஓ, இது வந்து இது இருக்கும் பர்பட்டா. எஸ், பிரபுபாதா. இது வந்து மீனிங், இதோட மீனிங் இது வந்து பர்பட்டா. இது பிரபுபாத் ஆயிடுது. ஸோ இது வந்து பிரபுபாத் இதோட மீனிங்லாம் எழுதி பர்பட்லாம் எழுதி முடிச்சு. ஓகே, அப்போ இன்னும் ஸ்டாப் ஷேர் ஆயிடுது. எல்லாம் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா நாமத்தை சொல்லிட்டு நம்ம முடிச்சு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராமா ராமா. அவ்வளவு இப்ப இது ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிருக்கேன். ஸ்டாப்